வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலில் ஏன் முத்தம், அதற்காக ஒரு கவிதை. வாருங்கள் கவிதைக்குள் செல்வோம். முத்தம் இணைந்த இரு இதயங்கள் ஈருடல் ஓர் உயிராய் ஆவதற்கு போடும் பரிசம். முத்தம் இணைந்த இரு இதயங்கள் ஈருடல் ஓர் உயிராய் ஆவதற்கு போடும் பரிசம். முத்தம்தான் காதலில் மொத்தமும். முதல் சந்திப்பில் கூட விழிகள் மோதிக்கொள்ளும், இதழ்கள்தான் சேரத் துடிக்கும். இதழோரத்தில் சிந்தும் அந்த புன்னகை முத்தத்தில்தான் இதயங்கள் இடமாறும். இமை கூட சில நேரங்களில் மூடிக்கொள்ளும், இதழ் மட்டும்தான் எப்போதும் மலர்ந்தே இருக்கும். முத்தம் இல்லை என்றால் காதல் முழுமையாகாது. முத்தம் மோகத்தின் தாகம் தணிக்க இதழ்கள் இணைந்து பொழியும் மழை முத்த மழை. முத்தம் மோகத்தின் தாகம் தணிக்க இதழ்கள் இணைந்து பொழியும் மழை முத்த மழை. முத்தத்தின் சத்தம் கூட காமன் கோவில் அர்த்தசாம பூஜைக்கு அடிக்கும் மணி சத்தம். முத்தத்தின் சத்தம் கூட காமன் கோவில் அர்த்தசாம பூஜைக்கு அடிக்கும் மணி சத்தம். காதலில் முத்தம் ஒன்றும் காமத்தை சேர்ந்ததல்ல. காதலில் முத்தம் ஒன்றும் காமத்தில் சேர்ந்ததல்ல. அன்பின் வெளிப்பாடு, அரவணைப்பின் செயல்பாடு. அன்பின் வெளிப்பாடு, அரவணைப்பின் செயல்பாடு. உள்ளத்தின் உணர்வுகள் ஒன்றான பின் உயிருக்குள் கலக்க இதழ் வழி பயணிக்கத் தொடங்குவது. இதழ்கள் இணையும் பொழுது இதய நாளத்தில் தாளங்கள் சீராகும். இதழ்கள் இணையும் பொழுது இதய நாளத்தில் தாளங்கள் சீராகும். முத்தத்தால் பித்தம் தெளியும், சித்தம் சீர்படும். சினம் கூட முத்தத்தின் ஈரத்தில் தணிந்து போகும். சினம் கூட முத்தத்தின் ஈரத்தில் தணிந்து போகும். எல்லா மனிதர்களும் கலந்து கொள்ள துடிக்கும் ஒரே யுத்தம் முத்த யுத்தம்தான். முத்த யுத்தத்தில்தான் எவரும் புறமுதுகு காட்ட நினைப்பதில்லை. முத்த யுத்தத்தில்தான் எவரும் புறமுதுகு காட்ட நினைப்பதில்லை. முத்தம்தான் காதலில் மொத்தமும். வெட்கம் என்னும் வேலி தேவையில்லை. இளமை முதுமை என்று பாகுபாடு வேண்டாம். வெட்கம் என்னும் வேலி தேவையில்லை. இளமை முதுமை என்று பாகுபாடு வேண்டாம். இருக்கும் வரை தினம் ஒரு முத்தம். இருக்கும் வரை தினம் ஒரு முத்தம். அந்த சத்தம்தான் மரணத்தையும் மகிழ்ச்சியாக்கும். அந்த சத்தம்தான் மரணத்தையும் மகிழ்ச்சியாக்கும். முத்தம்தான் மொத்தமும். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.